மாப்பிள்ள. சிட்டிங்கே தினசா இருக்கு. மைக்கு நலன் தொழிலே ஊர்னவன் ஒருத்தர் உட்காந்துருக்கு தினசு வச்சே சொல்லுவேன். இவனை பார்த்தா சாதாரணமாக தெரியல. തീർച്ചയായിട്ടും ഇയാൾ സംഭവക്കാരൻ தான். வேணா நான் ஒரு டெஸ்ட் வைக்கலோ. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லா பக்கமும் கண்ணு சூதானமாக இருக்கும். எந்த பக்கம் எவன் நோக்கியாலும் தெரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம நோக்கிட்டு இருக்கிறதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை திரும்பி பார்ப்பான் பாரு.